வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுக்கு கிரிதர். ஷியோமில இருந்து ஒரு புதிய ப்ராடக்ட் அவங்க லான்ச் பண்ணி 6 மாசம் ஆச்சு. ஆனா 6 மாசத்துக்கு முன்னாடி நான் ஆர்டர் போட்டேன். ஆர்டர் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லிட்டு டெலிவரி டேட்டை மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக அந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட வந்துருச்சு. என்ன ப்ராடக்ட்னு சொல்லிட்டு இப்போவே உங்களுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஷியோமில இருந்து ஒரு எம்ஐ ரோபோ வேக்யூம் மாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்டில் ஏற்கனவே iRobotனுடைய Roomba 606 இந்த மாடல் வேக்யூம் ரோபோ வேக்யூம் வந்து சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இது வந்து வைஃபைல கனெக்ட் பண்ண முடியாத ஒரு நான் ஸ்மார்ட் டிவைஸ். ஆன் பண்ணோம்னா மேனுவலாக நம்ம ஆன் பண்ணி விடணும். ஆன் பண்ணி விட்டோம்னா அது பாட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து உட்காந்துரும். ஸோ இதோடைய ஸ்மார்ட்னஸ் வந்து ரொம்ப லிமிட்டட் தான். பட் ஒரு ஸ்மார்ட் கனெக்டட் டிவைஸ் நம்ம iRoombaல போனோம் அப்படின்னா பயங்கர காசு. இந்த 606 உடைய விலையே பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. அதில் வந்து நம்ம ஸ்மார்ட் டிவைசஸ் எல்லாம் போனோம் அப்படின்னா அதோடைய விலை வந்து ரொம்ப பயங்கரமாக தாறுமாறாக போயிட்டு இருக்கு. 46,000 50,000 தாண்டி போயிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோருங்கிறப்போ இரண்டு இடத்துக்குமே நமக்கு தேவைன்றப்போ மேலே வந்து ஒரு ஃப்ளோருக்காக இந்த எம்ஐனுடைய மாப் அவங்க லான்ச் பண்ணப்போ இதனுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு என்னுடைய ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு மேட்ச் ஆச்சு. இது வந்து கம்ப்ளீட்லி இம்போர்ட்டட் ஃப்ரம் சைனால தான் அவங்க இம்போர்ட் பண்ணுறப்போ இந்தியன் இம்போர்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய மாறிடுச்சு. ஸோ நிறைய அவங்க டேக்ஸ்லாம் கட்ட வேண்டியது இருந்தது. அதனால வந்து இதோடைய விலையை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலாக நான் வாங்கினது 17,000 தான். ஏன்னா முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி நான் புக் பண்ணிட்டு நான் வாங்கினது 17,000 தான். பட் இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோடைய விலை 21,000 ரூபாய். ஸ்டாக் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குவிக்காக இந்த எம்ஐனுடைய ரோபோ வேக்யூம் கிளீனரை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ளே என்ன வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எம்ஐ ரோபோவுக்கும் இந்த iRoombaவுடைய 606க்கும் நம்ம சண்டே போட்டு ரோபோ வார்ஸ் அதையும் நம்ம சண்டை போட்டு எது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரைட், ஸோ இதுதான் அந்த பாக்ஸ் பேக்கேஜிங். பெருசாக வெயிட்டாக ஹெவியாக இருக்குது. இந்த பாக்ஸை திறக்கிறதுக்கே தனியாக இன்ஜினியரிங் கோர்ஸ் தான் வச்சு நடத்துவோம் போல், அவ்வளோத்துக்கு கஷ்டமாக இருக்குது. ஓகே, இதுக்குள்ளே வந்து மேட் மாப்பிங் பண்ணுறதுக்காக துணி ஒன்று கொடுத்துருக்காங்க. வாரண்டி கார்டு மற்றும் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ப்ரஷ், இந்த 2 ப்ரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ப்ரஷ் தான் உதவும்னு நினைக்கிறேன். 2 ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய Roomba 606லையும் ஒரு ப்ரஷ் உண்டு. அதெல்லாம் வாங்குறப்போ ஒன்று தான் கொடுத்தாங்க. அதுக்கு மேலே வாங்கணும்னா அது காசு போட்டு நம்ம வாங்கணும். 2 கொடுத்துருக்குது, நல்ல விஷயம். வெட் மாப்பிங் கிளாத் வந்து இது தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு மாப்பிங் கிளாத் ஒன்று கொடுத்துருக்காங்க. சார்ஜிங்க்கு ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த சார்ஜிங் டாக், அந்த பவர் கேபிள். இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம இதை சார்ஜிங் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்டர் கண்டெய்னர், அதாவது தண்ணி உள்ள ஊற்றிடணும் இதில். ஸோ இது மூலமாக தான் இது வந்து மாப்பிங் பண்ணும். அதுக்கப்புறமா இந்த மெயின் ரோபோ. ஆல்ரைட், ஸோ இதுதான் அந்த வேக்யூமிங் ரோபோ. ஓகே, ஸோ இப்போ வந்து ரோபோ வார்ஸ், இந்த 2 வேக்யூம் ரோபோவை நம்ம கம்பேர் பண்ணி பலதரப்பட்ட கம்பேரிசனில் எது பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து டைமென்ஷன்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். சிறுசாக இருந்துச்சு அப்படின்னா மூளை முடுகுகளெல்லாம் ஈஸியாக போயிட்டு வெளியே வந்துடும். ஓகே, 9.5 சென்டிமீட்டர்ஸ். இதையும் டாக் எடுத்து விட்டு மெஷர் பண்ணோம்னா அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா 9.5 சென்டிமீட்டர்ஸ். ஸோ இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ஹைட்டு தான். ஸோ ஹைட்டில் பிரச்சனை கிடையாது, ஈஸியாக சின்ன இடத்துக்குள்ள உள்ளே போயிடும். அதே மாதிரி வித்தில் எது பெட்டராக இருக்குதுன்னு பார்ப்போம். ஒரு 33 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது அந்த பக்கம். இதனுடைய வித்து 34 சென்டிமீட்டர்ஸ். ஸோ 1 சென்டிமீட்டர் கொஞ்சம் பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட டைமென்ஷன்ஸ் சேம் தான். பட் அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது நாய்ஸ். என்னை கேட்டிங்கன்னா iRoombaல ஸோ இதில் சவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா எம்ஐனுடைய ரோபோட்டில் வந்து சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. iRobotனுடைய சவுண்டில் வந்து சவுண்டு கொஞ்சம் கூட இருக்குது. இதில் வந்து பெஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக டாக்கிங் ஆகுது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக இரண்டையும் ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு நம்ம டாக்கிங் மோட் ஆன் பண்ணி விட்டோம்னா யார் முதல்ல போய் அதோடைய சார்ஜிங் ஸ்டேஷனில் போய் சேர்றாங்க அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எம்ஐனுடைய ரோபோ இருக்குது, இந்த இடத்துல iRoomba இருக்குது. ஸோ இது இரண்டில் எது ஃபஸ்ட்டு போய் டாக்கிங் ஆகுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். டாக் ஆகாமல் அது பாட்டு எங்கேயோ போயிடுச்சு. திருப்பி கொண்டாந்து இதே இடத்துல ஆரம்பத்தில் எங்கே விட்டோமோ அந்த இடத்துல வச்சுருக்கேன்.
இப்போ என்ன பண்ணிட்டேன்னா இந்த iRobotனுடைய அந்த டாக்கிங் செஷனை நான் ப்ளக் அவுட் பண்ணிட்டேன். ஸோ அதை ஆஃப் பண்ணிட்டேன். ஒருவேளை அதிலிருந்து வரக்கூடிய சிக்னலில் கன்ஃபியூஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியல. ஸோ இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி திருப்பி டாக்கிங் ஒழுங்காகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த டெஸ்ட்டை நான் 2-3 தடவை ரன் பண்ணி பார்த்ததில் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த இரண்டோடைய அந்த பேஸ் ஸ்டேஷன் இருக்கிறது சிக்னல் வந்து இரண்டுக்குமே கன்ஃபியூஸ் ஆகுது. இரண்டையும் ஆன் பண்ணி வச்சோம்னா எது எதோட சிக்னல் சரி கன்ஃபியூஸ் ஆகாமல் போய் டபால் இடிச்சு மோதிக்கிட்டு இருக்கு, இல்லை எங்கே இருக்குன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு. குறிப்பிட்ட ஒரு 4 டைல்ஸில் நம்ம கொட்டி யார் நல்லா க்ளீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து iRobotனுடைய Roomba 606. ஸோ இங்கே இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கலீச் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி விட்டு க்ளீன் பண்ண விடுவோம். ஓகே, iRobotனுடைய எஃபிஷியன்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓரளவுக்கு நல்லா டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடுச்சு. ஆனால் பெரிய குப்பைகள் இந்த மாதிரி குச்சி, பேப்பர் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது எடுக்க மாட்டேங்குது, அப்படியே விட்டுருது அதை. இன்ஃபேக்ட் நம்ம பேஸில் பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய குப்பைகள்லாம் இன்னும் அதில் மிச்சமாக தான் இருக்குது. ஷியோமியோடைய ரோபோவை கொண்டாந்து க்ளீன் பண்ணுதான் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ரோபோ வேக்யூம்னால வெட் மாப்பிங் பண்ண முடியும். ஸோ மாப் வச்சு தரையை வந்து க்ளீன் பண்ண முடியும் அதனால. பட் அது வந்து ரூம்பானால முடியாது. இன்ஃபேக்ட் ரூம்பா வந்து தண்ணி லைட்டாக எங்கேயாச்சும் இருந்தால் கூட அது வந்து அப்படியே மிஷின் கம்ப்ளீட் டேமேஜ் ஆகிடும். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த டஸ்ட்டு கேபினை நம்ம கழட்டிடணும். இந்த ஒரு 2-in-1 கேபின் கொடுத்துருக்காங்க. இந்த 2-in-1 கேபினில் என்ன இருக்குன்னா, இங்கே எடுத்த வாட்டர் நீங்கள் போர் பண்ணிக்கணும். இதை வந்து டஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கும். ஸோ இந்த கேபினெட்டை உள்ளே பொருத்தணும். அதுக்கு முன்னாடி இந்த மாப்பிங் கிளாத்தை வந்து நம்ம கீழே பேஸில் ஃபிட் பண்ணிடுவோம். மாப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ண விட போகிறோம். ஸோ மாப்பை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, அது அப்ளிகேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். வேக்யூம் அண்ட் மாப்பிங் பதிலாக மாப்பிங் அப்படிங்கிற ஆக்டிவிட்டியை நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இந்த எம்ஐனுடைய புதிய ரோபோட் மற்றும் iRobotனுடைய Roomba 606 ரொம்ப பழைய ரோபோட், இது இரண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. பட் அதுக்கு முன்னாடி இவங்க 2 பேரையும் க்ளீன் பண்ண விட்டோம் பார்த்தீங்களா, அந்த க்ளீன் பண்ண டஸ்ட்டை எடுத்து கீழே கொட்டி அந்த டஸ்ட்டில் என்னென்ன க்ளீன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதில் வந்து நம்ம iRobotனுடைய குப்பையை கிளறுவோம். இந்த குப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஃபைன் டஸ்ட் நிறையா பிடிச்சிருக்கு. சின்ன சின்ன குச்சி இதெல்லாம் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி க்ளீன் பண்ணியிருக்கு. பார்ட்டிகிள் சைஸ் கொஞ்சம் சிறுசாக இருந்துச்சுன்னா சின்ன பேப்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிடிச்சிருது. ஆனால் நம்ம க்ளீன் பண்ண நேரத்தில் பெரிய பெரிய குப்பைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது ஒழுங்காக க்ளீன் பண்ணலை. எம்ஐனுடைய ரோபோட்னுடைய குப்பையை நம்ம கிளறுவோம். ஓகே, ஸோ எம்ஐ ரோபோட்னுடைய குப்பையை நம்ம கிளறினதில் இந்த மாதிரி பெரிய சைஸ் பேப்பரை கூட கரெக்டாக பிடிச்சி உள்ளே சக்ஸ்டன் பண்ணி உள்ளே இழுத்துக்குது. இந்த மாதிரி பென்சில் ஏதாச்சும் சின்ன விஷயம் விளையாட்டு ஜாமா இதெல்லாம் இருந்தால் கூட நல்லா க்ளீனாக கரெக்டாக உள்ளே இழுத்துக்குது. ஸோ க்ளீனிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு எம்ஐ ரோபோட்னுடைய க்ளீனிங் எஃபிஷியன்சி எனக்கு பிடிச்சிருக்கு. பட் வெட் மாப்பிங் வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா எஃபிஷியண்ட்டாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். இது என்ன செய்யுது அப்படிங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. கீழே இந்த இடத்துல ஒரு மாப்பு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாப்பை வச்சு சும்மா அந்த இடத்துல இந்த உள்ளுக்குள்ள இருக்க டேங்க்லேருந்து தண்ணியை வாங்கி அந்த தண்ணியை தேய்ச்சி விடுது தரையில், அவ்வளோதான். இதை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி அழுத்தி சுற்றி க்ளீன் பண்ணுற மாதிரி ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. இது டெய்லி நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா வேணும் உங்களுக்கு மாப்பிங் எஃபிஷியண்ட்டாக இருக்கலாம். பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டேங்க்கில் கொள்ளக்கூடிய தண்ணியுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி. ஸோ இந்த டேங்க்கில் இந்த ஒரு சின்ன பகுதியில் மட்டும்தான் தண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த தண்ணியால் எவ்வளோ தூரத்தை க்ளீன் பண்ண முடியுது அப்படின்னா ஒரு 24x24 ஒரு பெரிய ஹாலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்குது. தண்ணி ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுதுங்கிறது நல்ல அட்வான்டேஜ் தான்.
ஆனால் இது வந்து கொஞ்சம் டேங்கோடைய அளவு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா என்டையர் ஹவுஸே க்ளீன் பண்ணி விட்டுற மாதிரி செட் பண்ணிடலாம். ஹைட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது, ஸ்பீடு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. கிளீனிங்கோடைய எஃபிஷியன்சி பார்த்தோம் அப்படின்னா எம்ஐனுடைய கிளீனிங் எஃபிஷியன்சி iRobot ரூம்பாவோட பெட்டராக இருக்குது. கார்னர்ஸை க்ளீன் பண்ணுறதுல இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் க்ளீன் பண்ணுது, ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிடுது. நாய்ஸ் வந்து iRobotல கம்மியாக இருக்குது. பேட்டரி லைஃப்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த iRobotனுடைய ரூபா வந்து ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா அப்படியே க்ளீன் பண்ணும். ஃபுல் வீடை க்ளீன் பண்ணிவிட்டு பேட்டரி தீர்ந்து போயிடுச்சுன்னா தீர்ந்து போன இடத்துல நின்றும். iRobotடும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், ஒரு 1.5 hours to 2 hours உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுற முடிச்சதுக்கப்புறமா சார்ஜ் குறைய போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அதோட ட்ராக்கிங் ஸ்டேஷனை கண்டுபிடிச்சு அங்கே போய் நின்று இது சார்ஜ் ஆகிக்குது. சார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டிங்க அப்படின்னா நான் செக் பண்ண முடியல. ஆக்சுவலாக நான் 1.5 years யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த iRobot ரூம்போட்லேயே நான் செக் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சார்ஜ் போட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓவர் நைட்டாக சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் டே காலையில் ஆன் பண்ணி விட்டோம்னா அதை பாட்டு போயிடும். ஸோ எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறத நோட் பண்ண கிடையாது. இது பெரிய இம்பார்ட்டண்டான விஷயம் மாதிரி எனக்கு தெரியல. வெட் கிளீனிங் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். கிளீனிங்கோடைய எஃபிஷியன்சி சுமாராக இருந்தாலும் அது இருக்கிறது அப்படிங்கிறதே நல்ல அட்வான்டேஜ் தான். iRobotனுடைய ரூம்பா வேக்யூம் 21,000 ரூபா. ஸோ இந்த ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வைஃபை கனெக்டிவிட்டிலாம் கிடையாது. அதுக்கெலாம் நீங்கள் வந்து 40,000க்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா அந்த ஸ்பெசிஃபிக் மாடலில் உங்களுக்கு வைஃபை கனெக்டிவிட்டி அப்ளிகேஷன் கனெக்டிவிட்டிலாம் இருக்கும். ஆனால் iRobotல இந்த ப்ரைஸ்லேயே உங்களுக்கு வைஃபை கனெக்டிவிட்டி கொடுத்துட்டாங்க. கனெக்ட் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் டைம் வந்து வீடை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி அதுவே ஒரு மேப் ஒன்று ட்ரா பண்ணுது. ப்ளஸ் பல செட்டிங்ஸ் இதில் இருக்குது. வேக்யூம் பண்ணுமா, மாப்பிங் பண்ணுமா, வேக்யூம் அண்ட் மாப்பிங் பண்ணுமா, ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது, ஸ்டாப் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்கெட்யூல் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் மூலமாக இந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ பலதரப்பட்ட டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டோம். இந்த iRobotனுடைய ரூம்பா 606க்கும் இந்த எம்ஐனுடைய வேக்யூம் கிளீனருக்கும். ஸோ இந்த எம்ஐனுடைய வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மார்க்கெட்டில் முதல்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. அவங்க சைனாவில் ஏற்கனவே அவங்க கிட்ட நிறையா இந்த மாதிரி வேக்யூம் மாடல்ஸ் இருந்தாலும் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் ப்ராடக்ட் இது. ஆனால் iRobot வந்து இந்தியாவில் ரொம்ப நாளாக இருக்காங்க. ஒரு 20,000 ரூபாய் கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து 60,000, 70,000, 80,000 வரைக்கும் பல ப்ரைஸ் செக்மெண்ட்டில் பல விதமான ஃபீச்சர்ஸ்லாம் மாறுதல்களோட டாப் எண்ட் வரைக்கும் அவங்கள்ட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது. நான் வாங்கினது பேசிக் மாடல் தான். பேசிக் மாடல் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா Xiaomi வந்து ஈஸியாக வின் பண்ணிடுது. ப்ரைஸ் வந்து நம்மளுடைய பட்ஜெட் வந்து 20,000 தான். எனக்கு வந்து அதுக்கு மேலே என்னால் வாங்க முடியாது, எனக்கு வந்து ஒரு வேக்யூம் கிளீனர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். பட் மார்க்கெட்டில் லீடராக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிலேருந்து எப்போவுமே ஒரு பொருள் வாங்குறது வந்து ஒரு பரிந்துரை பண்ணப்பட்ட ஒரு விஷயம். விலை அதிகமாக கொடுக்க முடியாதுன்னா உங்கள் ப்ரைஸ் ரேஞ்சுக்கும் அவங்க வச்சிருக்காங்க. இப்போ நம்மளுடைய ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நம்ம இந்த 20,000க்கு தான் போட்டு இதை வாங்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறப்போ அந்த iRobot ரூம்பா 606 பேசிக் மாடல் அவங்க வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாடலில் அவங்க டாப் எண்டோடைய ஃபீச்சர்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் அதோடைய ஃபங்க்ஷனாலிட்டி நீட்டாக இருக்கும், பெர்ஃபெக்டாக இருக்கும். 2019 ஜனவரி மாதம் நான் வாங்கினேன். இன்ன வரைக்கும் அது பாட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல், டச் வுட், எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் பாட்டு ஓடிட்டு இருக்கு. பிரச்சனை இருந்தால் கூட கால் சென்டர் கால் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக சால்வ் பண்ணி விட்டுறாங்க. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் பிரச்சனையாச்சு அப்படின்னா எல்லா விதமான ஸ்பேர் பார்ட்ஸும் ஈஸிலி அவைலபிளாக இருக்குது. Xiaomi பொறுத்த வரைக்கும் இன்னும் டீடைல்ஸ் நமக்கு தெரியல. ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்குமா, அவங்களால சர்வீஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற, ஏன்னா கம்ப்ளீட்லி இம்போர்ட்டட் ப்ராடக்ட் இது. இரண்டுமே இம்போர்ட்டட் தான். பட் வந்து iRobot வந்து மார்க்கெட்டில் ரொம்ப நாள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ எம்ஐ வந்து அந்த பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடிய அவங்களுடைய திறன் இருக்கா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கொஞ்சம் காசு நீங்கள் கூட போட்டால் ஒரு 40,000, 45,000 நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த எம்ஐயில் இருக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனாலிட்டிஸும் கொண்ட ஒரு iRobot நீங்கள் வாங்கலாம். பட் இருந்தாலும் அதில் வந்து வெட் மாப்பிங் ஃபீச்சர் இருக்காது. பட் எம்ஐயை வாங்கினீங்க அப்படின்னா அது வர வரைக்கும் வரும், போச்சு அப்படின்னா ரிஸ்க்கு தான். ஸோ அந்த ரிஸ்க்கு நீங்கள் எடுக்க நீங்கள் விரும்பலை அப்படின்னா நம்ம iRobotனுடைய ரூம்பை நம்ம வாங்கிக்கலாம். இந்த ரிஸ்கே எனக்கு வேணாம்ப்பா, நான் பாட்டு குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்துக்குவேன் அப்படின்னா இருக்கவே இருக்குது. நம்ம தொடப்பக்கட்டை ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். சக்குன்னு அடிச்சு க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா கீழே க்ளீன் பண்ணலாம், மேலே க்ளீன் பண்ணலாம், சைடில் க்ளீன் பண்ணலாம், எங்கே வேணால் சுற்றி க்ளீன் பண்ணலாம். 40 ரூபா தான் கழுத, ஈஸியாக சூப்பராக க்ளீன் பண்ணிடுவாப்புல. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச மட்டுக்கும் இந்த 2 மாப்பினுடைய டீடைல்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டேன். பட் இதையும் தாண்டி கண்டிப்பாக டவுட்ஸ் இருக்கும். டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப எஃபர்ட் போட்டு இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வேற யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். வாழ்க தமிழ், வளர்க்க பாரதம். நன்றி, வணக்கம்.